நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 56வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். துக்கேஷ்வனுத்விக்னமனாஹ சுகேஷு விகதஸ்பிருஹः வீதராகபயः க்ரோதः ஸ்திததீர்முனிருச்யதே. துக்கேஷு அனுத்விக்னமனாஹ சுகேஷு விகதஸ்பிருஹः வீத ராக பயக்ரோதः ஸ்திததீஹி முனிஹி உச்யதே. அர்ஜுனன் பகவான் கிட்ட ஞானத்தை அடைஞ்சவரோட லக்ஷணங்களை கேட்டிருந்தான். அதில் முதல்ல சமாதியில் அவரோட ஸ்திதி எப்படி இருக்கும், அவரோட லக்ஷணம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு பகவான் போன ஸ்லோகத்தில் பதில் சொன்னார். பிரஜாஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான். எல்லா விதமான ஆசைகளும் அவனை விட்டு போயாச்சு. என்னை விட வேறான பொருள் இருந்தாதான் எனக்கு அது வேணும் இல்லை வேண்டாம் அப்படின்னு தோணும். ஆனால் இந்த பிரம்மஞானி உலகமெல்லாம் பிரம்மஸ்வரூபமாக பார்க்குறான். அதனால அவனுக்கு எதுவும் தேவைப்படுறதில்லை, எந்த ஆசைகளும் இல்லை. அப்படி இருக்க அவன் எப்படி இருப்பான்? ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டக. தன்னால் தன்னிடத்தில் சந்தோஷத்தை அடைகிறான். நம்மள மாதிரி அஜ்ஞானிகள் எல்லாம் இதனால் சந்தோஷம், இதில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஞானி தன்னிடத்தில் சந்தோஷத்தை பார்க்கிறான், தன்னால் சந்தோஷத்தை அடைகிறான். பகவான் இந்த ஸ்லோகத்தில் சமாதி நிலையை விட்டு வெளியில் வந்த ஒரு ஞானி எப்படி விவகாரம் பண்ணுவான், எப்படி இந்த உலகத்தோட செயல்படுவான் அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ ஸ்லோகத்தோட அர்த்தத்துக்குள்ளே போகலாம். துக்கேஷு அனுத்விக்ன மனாக. உத்விக்ன மனாக அப்படின்னா கொந்தளிப்புன்னு அர்த்தம். உத்விக்னம் அப்படின்னா எந்த இடத்துல கொந்தளிப்பு இருக்கும். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா அஜிடேட்டட். உத்விக்ன மனாக அப்படின்னா எங்கே கொந்தளிப்பு இல்லையோ. எப்போ கொந்தளிப்பு இல்லை? துக்கேஷு. நமக்கெல்லாம் துக்கம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப தளர்ந்து போய்டுறோம். இன்றைக்கி தேதியில் நிறைய சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா துக்கங்களை எதிர்கொள்ள முடியல. ஆனால் இந்த ஞானி துக்கத்தால் எந்தவித கொந்தளிப்போ மனசில் சோர்வோ அடையிறதில்ல. அப்போ ஞானிக்கு துக்கம் வராதா அப்படின்னு கேட்டால் ஞானிக்கும் நிச்சயமாக துக்கம் வரும். பிராரப்த கர்மா மூலமாக 3 விஷயங்கள் நிச்சயிக்கப்படுறது. ஜாதி, ஆயு, போகம். ஜாதி அப்படின்னா அவன் என்னவா பிறக்கிறான், மனுஷனாக பிறக்கிறானா, மிருகமாக பிறக்கிறானா, மரமாக பிறக்கிறானா அப்படிங்கிறது ஜாதி. எவ்வளவு நாள் அந்த சரீரத்தில் வாழணும் அப்படிங்கிறது ஆயு. போகம் அப்படிங்கிறது அவனுக்கு எந்த விதமான அனுபவங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது போகம். இப்படி ஜாதி, ஆயு, போகம் அப்படிங்கிறது பிராரப்த கர்மாவால் நிச்சயிக்கப்படுறது. பிராரப்த கர்மா வில்லிருந்து கிளம்பின அம்பு மாதிரி ஒருபோதும் அதை நிறுத்த முடியாது. அதனால் ஞானிக்கும் துக்கம் வரும். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அவரோட தொண்டையில் கேன்சர் வந்துச்சு. ரமண மகரிஷிக்கும் அவரோட கையில் கேன்சர் வந்துச்சு. இப்படி அவங்களோட பிராரப்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் ஞானி அதனால் பாதிக்கப்படுறதில்லை. சாஸ்திரங்கள் துக்கத்தை 3 பிரிக்கும். ஆத்தியாத்மிக, ஆதி தெய்வீக, ஆதி பௌத்திக. ஆத்தியாத்மிக அப்படின்னா நமக்குள்ளே ஏற்படுற துக்கங்கள், சோர்வு, ஒரு எந்தூசியாசம் இல்லாதது, இதெல்லாம் ஆத்தியாத்மிக. ஆதி தெய்வீக அப்படிங்கிறது டெஸ்டினியால் வர்றது, தெய்வீகமாக வர்றது. இப்போ அதிகமான மழையாக இருக்கலாம், இல்லை பெரிய புயலாக இருக்கலாம், இதெல்லாம் ஆதி தெய்வீக. ஆதி பௌத்திக அப்படிங்கிறது நம்மளை சுற்றி உள்ள மற்ற உயிரினங்களில் இருந்து வர்றது. பாம்பாக இருக்கலாம், தேலாக இருக்கலாம், இப்படி. அதனால தான் சாந்தி மந்திரங்களில் 3 சாந்தி சொல்லுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி அப்படின்னு 3 சாந்தி சொல்லுவோம். இந்த 3 விக்னங்களோ இல்லை துக்கங்களோ போகணும் அப்படின்னு. விக்னம் அப்படின்னா ஆப்ஸ்ட்ரக்கல். ஸோ பகவான் ஒரு ஞானி துக்கத்தினால அவன் மனசு கொந்தளிப்பு அடையிறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அடுத்து சுகேஷு விகதஸ்பிருகः. நமக்கெல்லாம் சுகம் அப்படின்றத ஒன்று அனுபவித்த பிறகு அது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஏங்குவோம். இந்த ஞானிக்கு விகதஸ்பிருகः, அதில் ஏக்கம் இல்லை, அது தேவைன்னு அவனுக்கு ஆசை இல்லை. இங்கிலீஷில் அதை கிரேவிங் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி ஞானிக்கு சுகம் வேணுங்கிற எண்ணமும் இல்லை, துக்கத்தினால அவன் மனசு கொந்தளிப்பு அடையிறதும் இல்லை. அவன் பின்னாடி பகவான் சொல்கிறாரு, வீத்த ராக பயக்ரோதக, அவன்கிட்டேருந்து அட்டாச்மெண்ட் போயாச்சு, பற்று போயாச்சு, பயம் போயாச்சு, கோபம் போயாச்சு. இப்படி யார் இருக்காங்களோ ஸ்திததீஹி, அதாவது பிரம்மஞானி அப்படின்னு சொல்லி பகவான் இங்கே சொல்லியிருக்கார். இங்கே ஞானிக்கு கொடுத்த லட்சணங்கள் எல்லாமே நமக்கு சாதனையாக ஆகிறது. துக்கத்துலேயும் சுக்கத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கிறது தான் நம்ம சாதன சதுஷ்டயத்தில் திதிக்ஷா அப்படிங்கிற பேரில் பார்த்தோம். கோபம் வராத ஒரு மகானோட கதையை இன்னைக்கு பார்ப்போம். அவர் மகாராஷ்டிராவில் பிறந்த ஏகநாத். 1533, அதாவது 1533 அந்த வருஷம் பிறந்திருக்கார். இவர் பகவானை பற்றி நிறைய அபங்ஸ் பாடியிருக்கார். ஒரு சமயம் இவர் குளிக்கிறதுக்காக நதிக்கு போகிற அவர் மேலே பொறாமப்பட்ட ஒருத்தர் அவர் மேலே எச்சையை துப்பியிருக்கார். ஏகநாத் கோவப்படலை, திருப்பி போய் குளித்தார். திருப்பி குளிச்சுட்டு வெளியில் வந்தால் இவர் திருப்பி எச்சையை துப்பினார், திருப்பி போய் குளித்தார். இப்படியே 100 வாட்டி நடந்துச்சு. ஆனால் ஒரு வாட்டி கூட ஏகநாத் கோவப்படலை, திரும்பி திரும்பி போய் குளிச்சுட்டு வந்தார். அப்போ அந்த எச்சையை துப்பிட்டு இருந்த மனுஷனுக்கு புரிஞ்சது இவர் சாதாரண மனுஷன் இல்லை அப்படின்னு. இவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கார். இப்படி நம்மளோட கோபம், பயம், பற்றுதல் இது 3ஐயும் குறைக்க பழகிறச்ச நம்மளோட மனசு சுத்தமாகிறது. நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.